இன்றைக்கி நம்ம சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு நான் என்னென்ன காய்கறிலாம் போடுறேன்னாக்கா கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, முள்ளங்கி இதெல்லாம் தான் வந்து சாம்பாருக்கு போடுறோம். இப்போ வாணலியில் எண்ணெயை விடுறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு போடுறேன். கடுகு கொஞ்சம் வெடிச்ச உடனே வெந்தயம் போடுறேன். வெந்தயமும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிட்டு வருது. இந்த சமயத்தில் நான் காஞ்ச மிளகாய் போடுறேன். மிளகாவத்தில் ஒரு 2 போட்டால் போதும். அது வந்து நம்ம எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஸோ 2 போடுறேன். நெக்ஸ்ட்டு அதுவும் பொரிஞ்ச உடனே இப்போ வெங்காயம் போடுறேன். வெங்காயம் வதங்கட்டும். ஏன்னா ஃபஸ்ட்டு வெஜிடபிளில் எப்பயும் நம்ம வெங்காயத்தை தான் ஆட் பண்ணணும். வெங்காயம் போட்டிருக்கேன். அது வந்து வதங்கிட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் கருவேப்பிலையும் போடுறேன். இப்போ வதங்கிட்டுருக்கும்போது வெங்காயத்துக்கு யூஸ்வலாக என்ன பண்ணுவோம் நம்மனாக்கா சால்ட்டு போட்டு நம்ம வெங்காயத்தை வதக்கினாக்கா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அதனால் நான் சால்ட்டு போடுறேன். சால்ட்டு வந்து நம்ம எப்பயும் நான் இந்து உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். இந்து உப்பு வந்து நான் கல் உப்பு தான் சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் வந்து சாம்பார் கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுது. இப்போ நான் முருங்கைக்காய் போடுறேன். முருங்கைக்காவும் போட்டு நல்லா வதக்கிறேன். அட் த சேம் டைம் நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து வெந்நீரில் ஊற வச்சு அதை நான் கரைச்சி வச்சுருக்கேன். உடனே வேணும்னாக்க வெந்நீரில் ஊற வைக்கலாம். இல்லை கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து பண்ணலாம் அப்படின்னாக்கா வெறும் தண்ணியிலேயே பச்சை தண்ணியிலேயே ஊற வச்சு அது நல்லா ஊறினதுக்கப்புறம் புளியை கரைச்சி விடலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ வதங்கின காய்கறிலாம் அதில் அந்த புளி தண்ணியில் கொட்டிடுறேன். அதோடு சேர்த்து நான் மஞ்சப்பொடி போடுறேன். நெக்ஸ்ட்டு இப்போ நான் ஒவ்வொரு காய்கறியாக போட போகிறேன். ஃபஸ்ட்டு நான் முள்ளங்கி போடுறேன். தக்காளி போடுறேன். நெக்ஸ்ட் உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இப்போ நான் மாங்காய் போடுறேன். மாங்காயும் போட்டு அது கொஞ்சம் வதங்கட்டும். சரி, அது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் இப்போ நான் சாம்பார் பொடி அதில் நான் போடுறேன். அது கொஞ்சம் நம்ம நல்லா வேகணுன்னாக்கா கொஞ்சம் எல்லாமே ஈவனாக வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லா கரண்டியால் கலக்கி விடணும். இப்போ சாம்பார் பொடி நான் தேவையான அளவு நான் இப்போ 1.5 ஸ்பூன் போடுறேன். எங்கள் வீட்டுக்கு சாம்பார் பொடி கொஞ்சம் காரமாக இருக்குங்கிறதுனால நான் 1.5 ஸ்பூன் போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், கலரிடலாம். அப்போ தான் எல்லா காயும் ஈவனாக வேகும். காயெல்லாம் குழம்பு சாம்பார் வெந்துட்டுருக்கு. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலரி கொடுக்கலாம். நான் எப்பயுமே கத்திரிக்காயை வந்து லாஸ்ட்டில் தான் போடுவேன். ஏன்னா எல்லா காயோடு சேர்த்து கத்திரிக்காயும் போட்டால் அது ரொம்ப கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். மற்ற காயெல்லாம் வேகிறதுக்கு லேட் ஆனதுன்னா அது குழஞ்சி போயிடும். அதனால் இப்போ மற்ற காயெல்லாம் கொஞ்சம் வெந்துடுது. அதனால் நான் கத்திரிக்காய் இப்போ போடுறேன். அது கூடவே நான் கொஞ்சம் முருங்கைக்கீரை இன்றைக்கி வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்கீரையும் நான் அதில் போடுறேன். அது இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ முருங்கைக்கீரையும் ஒரு பிடி முருங்கைக்கீரையும் நான் போடுறேன். அதில் போட்டு இப்போ அதிலே பருப்பில் ஆல்ரெடி நான் பெருங்காயெல்லாம் போட்டு தான் பருப்பு வேக வச்சுருக்கேன். ஸோ பருப்பு வெந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை பருப்பு நல்லா மசித்த பருப்பை இதில் போடுறேன். ஸோ இப்போ எல்லா காய்கறியோடும் சேர்ந்து பருப்பும் சேர்ந்து நல்லா கொதிச்சுட்டு வருது. நல்லா கொதித்து பருப்பு போட்டோன்னே ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஸோ ஒரு கொதிக்க வந்தோடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் கொத்தமல்லி போடுறேன். ஏன்னா எப்பயுமே கொத்தமல்லி ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். ஏன்னா அது ரொம்ப வேகக்கூடாது. ஸோ இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுது. நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.